உக்திம் விதேமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரபு. இந்த கிளாஸ்க்கு வருகை தந்திருக்கிற அனைவரையுமே இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணா டெம்பிள் இஸ்கான் பெங்களூர் சார்பாக அனைவரையும் வருகன்னு சொல்லிட்டு நான் வரவேற்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த நம்ம இஸ்கான் பெங்களூர் தலைவர் NND பிரபுக்கு நாம மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது திரும்ப ஒரு ரவுண்ட் படிக்கலாமாங்க பிரபு? ஹரே கிருஷ்ணா. படிக்கலாங்க மாதாஜி. இருங்க, இப்ப புதுசா வந்திருக்கிறது யார்? திலகவதி மாதாஜி பிரார்த்தனை மந்திரம் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரணாம் மாதாஜி. Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you மாதாஜி. வாங்க வாங்க போடு கிளாஸ் ஸ்டார்ட். ஓகே. புதுசா வந்த பக்தர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? நம்ம பாதியில வந்துட்டோம், திருப்பி நீங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணணும்னு சொன்னாங்களே, அவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா கிளாஸ்ல? ஆமா மாதாஜி. ஓகே ஓகே. உங்களுக்காக தான் மெயினா நம்ம வந்து திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றது. ஓகே பிரபு, இன்னைக்கு அந்த அவங்களோட குரூப்ல ஒண்ணு ஷேர் பண்ணியிருந்தாங்க சத்யா பிரபு. அது நல்லா இருந்துச்சு. நீங்க கூட அப்புறமா அதை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஆனா நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. சோ நான் வேற ஒரு சோர்ஸ்ல இருந்து எடுத்திருக்கேன். சோ அதை நம்ம பார்க்கலாம். இப்ப இல்ல அதை ஷேர் பண்ணணுமா வாட்ஸ்அப்ல உள்ளது? பண்ணணும்னா பண்ணலாம். ஆனா பக்தி விருக்ஷா குரூப்ல மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா இல்ல மாதாஜி, அது சொல்ல இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணணுமான்னு. ஷேர் பண்ண வேண்டாம் பிரபு, வேண்டாம், பரவாயில்ல. நான் என்ன சொல்றேன்னா, அந்தந்த ஸ்லோகம் வாசிக்கும் போது அதோட மொழிபெயர்ப்பு இருக்கு இல்லையா, அது தெரியற மாதிரி கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரி, ஓகே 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 பிரபு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி உங்க எல்லாரையும் ஆல்ரெடி வெல்கம் பண்ணிட்டாங்க. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணதுக்கு. சோ நம்ம வந்து ஸ்ரீ ஈஷோபனிஷத்தோட சம்மரி நம்ம வந்து பாக்குறோம். அதுல வந்து முதல்ல நமக்கு இருக்கிறது வந்து அந்த இன்வகேஷன் சாங் இல்லையா? பகவான் மிகவும் பூரணமானவர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு நிமிஷம், நான் புக்கே எடுத்துக்கிறேன். முதல் பதம் மாதாஜி 18th இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீஷன் இருக்கு மாதாஜி. பாக்கி இருக்குங்களா? 18th? ஆமாங்க, ஒரு பேஜ் பாக்கி இருக்கு. ஒரே ஒரு பேஜ் இருக்கு இல்லையா? சரி, அதை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம பண்ணுவோம். ஐ திங்க் லாஸ்ட் பேஜ் நினைக்கிறேன். லாஸ்ட் அந்த 2 பேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே. 18வது இது போயிடுங்க பிரபு. 134 பேஜ் நம்பர், லாஸ்ட் 2 பேஜஸ். சோ வேத இலக்கியம் பூரணமானது. ஏன்னா அது பகவானிடத்துல இருந்து வருது, அதனால அது அப்பழுக்கற்றது. அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். சோ வேத இலக்கியம் பரமானது. அது மற்ற சாதாரண கல்வி முறைகளால புரிந்து கொள்ள முடியாதது அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா, இந்த பௌதீகமான கல்வி என்பது வந்து நம்மள வந்து இந்த புலனுகர்ச்சி இதுல ஈடுபடுத்துகின்றது. ஆனா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, நமக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவை வந்து நம்ம வந்து புதுப்பித்துக் கொள்வதற்கான வழிமுறை தான் வந்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாக்கா, பகவானுடைய கருணை இருந்தாலொழிய பக்தர்களுடைய வழிகாட்டுதனால, அவங்களுடைய அருளால மட்டும்தான் நம்ம வந்து அதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ நம்ம முதல்ல பண்ண வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்த ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து சரணடைந்து அவருடைய வழிகாட்டுதல நம்ம படிக்கணும் அப்படின்னு பாக்குறோம். தத்விதி பிரணிபாதேன பரிபிரஷ்னேன சேவையா அப்படின்னு நமக்கு ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து சொல்லியிருக்காரு. பகவான் அனைத்தின் மூலம் அவர். ஆனா அவரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவின் இடத்துல இருந்து சாந்திப்ப முனி கிட்ட இருந்து அவங்க குருவா ஏற்றுக்கொண்டு அவர் எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்கின்றார். அவர் ஒரு ரோல் மாடலா இருக்காரு நமக்கு எப்போ அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ அது மட்டுமல்ல, பகவானுடைய அவதாரம் கலியுக புருஷர் சைத்தன்ய மகாபிரபுவோட குரு யாரு சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வரபுரி. ஈஸ்வரபூரி இல்லையா? அவங்களுடைய குரு மாதவேந்திரபுரி. சோ பகவானே வந்து நமக்கு வந்து ஒரு குருவோட கருணையின் மூலமாக நாம வந்து வேதத்தை புரிந்து கொள்ளணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம படிக்கும்போது பகவானுக்கும் பகவானுடைய அந்த பக்தனுக்கும் வந்து வேறுபாடு இல்ல. சோ ஆன்மீக ஆச்சாரியர்கள், ஆன்மீக குருவோட வடிவத்துல நமக்கு வந்து பகவான் வழிகாட்டுகின்றார் அப்படின்றத புரிந்து கொள்ளலாம். சோ இப்படிதான் ஆன்மீக குரு நமக்கு வந்து எப்படி அந்த வேத ஞானத்தை கொடுக்கின்றார், அதன் மூலமாக நமக்குள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை புரிந்து கொள்ள முடியும். எதற்காக நம்ம ஆன்மீக குருவை சரணடையணும்? ஏன் அப்படின்னாக்கா, அவங்க தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். ஒரு இப்ப நம்ம ஒரு டிரைவிங்கே கத்துக்கணும் அப்படின்னாக்கா, அதுல தேர்ந்தவர்கள் கிட்ட தான் நம்ம வந்து அதை கற்றுக்கொள்ள முடியும் இல்லையா? நம்ம ஒரு காலேஜோ இல்ல ஒரு டிகிரி
வாங்கணும்னா அத நம்ம கரெக்டா இருக்கான்னு நம்ம பார்ப்போம். அந்த அவங்களுடைய ஆத்தென்டிகேஷன் எவ்வளவு தூரம் இருக்குன்னு. சோ அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க மூலமாக நாம இந்த வேதங்களை கற்று தேர வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அவங்க வந்து பகவான் பக்தவச்சலன், ஆனா அவங்கள விட கருணை வாய்ந்தவர்கள் அவருடைய பக்தர்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். எப்படி ஜகாய் மத்தாய்க்கு வந்து நித்யானந்த பிரபு மூலமாக அவங்களுக்கு வந்து அந்த கருணை கிடைச்சது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த பௌதீக மாயில விழ முடியாது அப்படின்றதையும் நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ பகவானை பக்தனை எல்லா விதமான பாவங்கள்ல இருந்து நம்மள வந்து சரியா வழிநடத்தி செல்வதற்கு நமக்கு ஒரு சரியான குரு வேண்டும், அதிகாரப்பூர்வமான குரு வேண்டும். அவர் தான் நம்மளுடைய வாழ்க்கையோட இலக்கு என்னன்றதை சரியாக நமக்கு காட்டி கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். சோ அது வந்து இந்த பகவத்கீதையில் ஸ்ரீமத் பாகவதத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, பகவத்கீதையிலும் சொல்லப்பட்டிருக்குன்றத பார்க்கிறோம். சோ கேள்வியும் கீர்த்தனமும் தம்மளவில் பக்தியின் பார்ப்பட்டவை. எல்லா உயிர்களின் நலனையும் விரும்பும் பகவான் அவர்கள் எல்லோரும் தம்மை பற்றிய கேள்வியிலும் கீர்த்தனத்திலும் ஈடுபட வேண்டும் என்று விரும்புகின்றார். நம்ம 18வது அத்தியாயத்துல பார்க்கின்றோம். இந்த உயர்ந்த உன்னதமான ஞானத்தை எவனொருவன் மற்றவர்களிடத்திலும் எடுத்து கூறி என்னிடம் கொண்டு வருகின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஏன் அப்படின்னா நாமெல்லாம் வந்து பகவானுடைய ஒரு அங்கம். சோ நம்மளுடைய அந்த நித்தியமான அந்த கோலோக பிருந்தாவனம் செல்லணும் அப்படின்றதான் வந்து பகவானுடைய இச்சையாகவும் இருக்கு. அதற்காக உதவக்கூடியவர்கள் வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுல முதல்ல எப்படின்னா நவவித பக்தி தொண்டு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். சோ ஸ்ரவணம் பண்ண நம்ம அதை கீர்த்தனம் அடுத்த நிலைக்கு உயர்கின்றோம். அதுல இருந்து நாம பகவானை பத்தி எப்பவும் நினைவில் கொள்ள முடியும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி யாரெல்லாம் மற்றவர்களை பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகின்றார்களோ அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நிலையில் பக்தன் பிராமண தகுதிகளை பெறுகின்றான். சோ இப்படி மற்றவர்களையும் பக்தி தொண்டுல ஈடுபடுத்தும் போது, ஏன்னா பிராமணர்களுடைய அந்த குணங்கள் 6 விதமான குணங்கள் நம்ம பார்த்தோம். வேத ஞானங்களை கற்று தேர்வார்கள், கற்றறிந்த ஞானத்தை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்றது, மற்றவர்களுக்கு வந்து பூஜைகள் செய்வது, அதை மற்றவர்களுக்கும் கற்பிப்பது, தானம் வழங்குவது, தானம் எடுத்துக்கொள்வது. சோ இந்த மாதிரியான உயர்ந்த நிலையில மற்றவர்களையும் பக்தி மார்க்கத்துல கொண்டு வரும்போது அவங்க உயர்ந்த பிராமணன் ஆகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இயற்கையின் கீழ்நிலை குணங்களான தீவிரம், மந்தம் ஆகியவற்றின் விளைவுகள் அவனை விட்டு முற்றிலும் மறைந்து விடுகின்றன. அதனாலதான் நம்ம சொல்றோம் பக்தர்களுடைய சங்கம் மிக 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 முக்கியமான ஒன்று. பக்தர்களின் சங்கத்தின் மூலமாகவே நாம மற்ற பௌதிகமான விஷயங்கள்ல இருந்து விடுபட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த ரஜோ மற்றும் தமோ குணம் எப்பொழுது நம்ம விட்டு போகும் அப்படின்னாக்கா தூய பக்தர்களின் சங்கம் இருக்கும் பொழுது நாம பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுனால அந்த குணங்கள் நம்ம விட்டு ஒழிகின்றன அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ பக்தி தொண்டின் விசேஷத்தால் பக்தன் முழுமையான ஞானம் பெற்று இறைவனை சென்றடையும் வழியையும் அறிந்தவன் ஆகின்றான். சோ அவனின் எல்லா சந்தேகங்களும் நீங்கி புனிதமடைகின்றான். சோ நம்மை மூல முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரிடம் நம்மை அழைத்து செல்லும் அறிவு செறிந்த ஸ்ரீ ஈஷோபனிஷத்திற்கு பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் வழங்கியுள்ள பொருளறைகள் நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. 1960 நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு ஸ்ரீ ஈஷோபனிஷத்துக்கு வந்து நமக்கு வந்து பதவுரை எழுதி நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ இப்படியாக 18 அத்தியாயங்கள் நம்ம முடிச்சிருக்கோம். 18 மந்திரங்கள் முடிச்சிருக்கோம். நம்ம குயிக்கா அந்த ரிவ்யூ பார்த்துலாம். நீங்க மந்திரங்கள் ஆல்ரெடி வாசிட்டீங்க. சோ நம்மள முதல் மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா, முதல் மந்திரம் காட்டுங்க பிரபு. முதல் மந்திரம் மொழிபெயர்ப்பு அந்த இது காட்டுங்க. சோ முதல் மந்திரத்துல வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, பகவான் குறைவற்றவர், முழுமையானவர், மிகவும் பூரணமானவர், அல்ல குறையாத ஒன்று வந்து பகவானுடைய அந்த குணங்கள்ல ஒன்றுன்னு பார்க்கணும். அவர் ரொம்ப பூரணமானவர். எல்லாமே அவர்கிட்ட இருந்து சிருஷ்டி செய்யப்பட்டாலும் அவர் முழுமையாகவும் இருக்கிறா அப்படின்றத நம்ம பாக்குறோம். 2வது மந்திரத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். அதுல வந்து அது முதல் மந்திரம் ஈஷாவாஸ்யம். பிரார்த்தனை மந்திரம் ஈஷாவாஸ்யம் தான் சொல்றேன். முதல் பிரணவ மந்திரம் நம்ம முடிச்சிட்டோம். அந்த இன்வகேஷன் முடிச்சிட்டு முதல் மந்திரம் போறோம். ஓகே ஓகே. இது 2வது மந்திரம் சொன்னீங்க, இதுதான் முதல் மந்திரம். இல்ல முதல் மந்திரம் ஈஷாவாஸ்யம். பிரார்த்தனை மந்திரம் முடிச்சு இப்ப முதல் மந்திரம் ஈஷாவாஸ்ய கொள்கை வந்து முதல் மந்திரம். அதுல வந்து பகவானே வந்து அனைத்தின் கட்டுப்பாட்டாளர் இல்லையா? அவரே வந்து கட்டுப்படுத்துபவர், அவருக்கே அனைத்தும் சொந்தமானது. நமக்குன்னு எது கொடுக்கப்பட்டிருக்கோ
அதை மட்டுமே நாம அனுபவிக்கணும் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. மற்றவர்களுக்கு உண்டான விஷயங்களை நம்ம எடுத்துக்க கூடாது, நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது இந்த முதல் மந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த முதல் மந்திரத்துல என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, எப்படி இந்த வேத கல்வியானது எப்படி உயர்ந்தது, பர்போட்ல நமக்கு பிரபாதர் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, வேத கல்வியானது எவ்வளவு உயர்ந்தது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்பௌருஷிய சப்தா அப்படின்னு. சோ அது மட்டுமல்ல, பகவானே அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர், அனைத்தின் உள்ளும் புறமும் அவர் இருக்கார் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அது மட்டுமல்ல, நமக்கு என்ன இந்த ஜீவராசிகளுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ, நமக்குன்னு இருக்கிற அந்த கோட்டா அதை மட்டும்தான் நம்ம அனுபவிக்கணும். மற்றவர்களுக்கு உண்டான விஷயத்த நம்ம எடுத்துக்க கொள்ளக்கூடாது. பகவான் அனைவருக்கும் தேவையான விஷயங்களை கொடுத்திருக்கார். சோ நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து நமக்கு இங்க இந்த கம்யூனிசம், கேபிட்டலிசம் அதை பத்தி எல்லாம் ஒரு அனாலஜி கொடுத்திருக்கார் பிரபாதர். அதாவது இல்லீகலாக நமக்கு தேவையற்ற விஷயங்களை நம்ம எடுத்துக்கொள்ள கூடாது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இந்த மனித பிறவி என்பதே ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு. அதாவது எதற்காக இந்த மனித பிறவி கொடுத்திருக்கு அப்படின்னாக்கா, நமக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவை மறந்து இருக்கிறத புதுப்பித்துக் கொள்வதற்காக தான் இந்த மனித பிறவி. அதை எப்படி நாம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாக்கா, இந்த வேத ஞானத்தை கற்று தேர்வதன் மூலமாக நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவை நாம் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அது போல இந்த இயற்கைக்கு மாறான விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. என்ன அது இயற்கைக்கு மாறான? பகவான் எல்லாருடைய இதயத்திலையும் 3 அவதாரம், புருஷ அவதாரத்துல பார்த்தோம் இல்லையா? காரணதகஷாய் விஷ்ணு, கர்ப்பதகஷாய் விஷ்ணு, சிரோதகஷாய் விஷ்ணு. பகவான் பரமாத்மாவாக எல்லோருடைய இதயத்திலும் இருக்கும் பொழுது இந்த மிருக பலி இருக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, ஈவன் வெஜிடேரியனிசம் நம்ம சொல்றது கூட அதுவுமே கர்மிக் ஆக்ஷன்ஸ் இருக்கு. சோ நம்ம பகவானுக்கு படைத்து விட்டு அவருடைய பிரசாதமாக நம்ம அனைத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பிரபாதர் சொல்லியிருக்காரு, நம்ம ஏற்கனவே கிளாஸ்லயும் பார்த்திருக்கோம். நாங்க வெஜிடேரியனிசம் இல்ல, நாங்க கிருஷ்ணடேரியனிசம் அப்படின்னு பிரபாதர் சொல்லியிருக்காரு. சோ பகவானுக்கு படைத்து அதை பிரசாதமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அது மட்டுமல்ல, இதுல நமக்கு இந்த மந்திரத்துல என்ன தெரியுது அப்படின்னாக்கா, நம்ம ஒவ்வொருத்தருடைய பாவங்கள் எப்படி வருது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சோ மற்றவை பிறருடையது, எனக்கு தேவையானதை மட்டும் நான் உபயோகித்துக் கொள்ள வேண்டும். மற்றவருக்கு தேவையான விஷயத்த நான் விட்டுணும். அதையும் நான் என்னோடதுன்னு அதிகமா நான் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா, அங்கதான் என்னுடைய பாவ விளைவு, அந்த பந்தம் ஸ்டார்ட் ஆகுது. அதன் மூலமாக பிறப்பு இறப்பு சுழற்சி வந்து கொண்டே இருக்கு. சோ இந்த முதல் மந்திரத்துல நாம நம்மளுடைய பாவங்களுக்கு உண்டான விதை எங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். எது பகவானால எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ அதுல உண்டான சொல்யூஷனும் நமக்கு கொடுத்திருக்காரு பிரபாதர் இல்லையா? என்ன சொல்லியிருக்காரு? அனைத்துமே பகவானுக்கு உள்பட்டது, கட்டுப்பட்டது. அது போல அந்த விஷயங்களை நமக்கு தேவையானதை மட்டும் நாம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாக்குறோம். ஓகே, அடுத்து 2வது மந்திரம், 3வது மந்திரம். இந்த இப்ப நம்ம அந்த முதல் மந்திரத்துல பார்த்தோமே, அதை ஃபாலோ பண்றதுனால நமக்கு என்ன பலன், அதை நாம ஃபாலோ பண்ணலனா என்ன ஃபாலோ பண்றது, எனக்கு விதிக்கப்பட்டதை மட்டுமே நான் எடுத்துக்கொள்வதால் என்ன பலன் கிடைக்கின்றது, அதை மீறுவதால் எனக்கு என்ன பலன் கிடைக்கின்றது அப்படின்றத 2வது 3வது மந்திரத்துல நாம பாக்குறோம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாய்ஸ் கேட்கல மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ 2வது 3வது மந்திரம் நமக்கு என்ன விஷயங்களை செய்யணும், என்ன, அதாவது நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை செய்யாத பட்சத்தில் நமக்கு என்ன விளைவு, அதை ஃபாலோ பண்றதுனால என்ன விளைவுன்றன்னு பாக்குறோம். சோ
சோ இரண்டாவது மந்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, எப்படி நாம இந்த கர்ம விளைவுகள்ல பாதிக்கப்படுறோம் அப்படின்றது. எப்படி நமக்கு இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி வருது. எனக்கு விதிக்கப்பட்டதை மட்டும் இல்லாம நான் அதீதமான பற்று கொள்ளும்போது நான் மீண்டும் பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில நாம கட்டுப்படுறோம் அப்படின்னு. அது மட்டுமல்ல, மூன்று விதமான செயல்களை வந்து பிரபுபாதர் நமக்கு பற்பொருள்ல கொடுத்திருக்க. என்னது? கர்மா, அகர்மா, விகர்மா. கர்மா என்பது வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை தான் நான் பண்றேன். ஆனா அது எப்படி பண்றேன் அப்படின்னாக்கா, பலநோக்கு செயல்கள். இந்த இந்த யஜ்ஞம் செய்தால் எனக்கு இந்த பலன் கிடைக்கும். அப்ப அதற்கு ஏற்றாற் போல என்ன, மீண்டும் மீண்டும் பற்று, பிறப்பு இறப்பு சுழற்சி. அகர்மா என்பது என்ன? பகவானுக்காக செயல்களை செய்வது. அதாவது பற்றற்று என்னுடைய செயல்களை செய்வது. பலன்களை எதிர்பார்க்காம செயல்களை செய்வது. உயர்ந்த பக்தர்கள் வந்து அகர்மால இருக்காங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நாரத ரிஷி. விகர்மா என்பது சாஸ்திரத்துல சொல்லப்படாத செயல்களை செய்யறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த கர்மாவும் விகர்மாவும் நம்மள வந்து இந்த பௌதீக பந்தத்துல ஆட்கொள்ளுது அப்படின்னு பாக்குறோம். எது நம்மள வந்து இந்த முக்தி தருகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நைஷ்கர்மியா அல்லது அகர்மா, அதாவது பலனை எதிர்பார்க்காம நாம செய்யக்கூடிய செயல்கள் எதா இருந்தாலும் நம்மள இந்த பௌதீக பந்தத்துல ஆட்கொள்வது கிடையாது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சரியா? அது மட்டும் இல்லாம இதுல இந்த பர்பட்ல வேற என்ன ப்ரோபர் சொல்லியிருக்காரு நமக்கு அப்படின்னாக்கா, ரொம்ப பல நோக்கு செயல்களை எதிர்பார்த்து எனக்கு என்னுடைய புலன்களை நான் திருப்திப்படுத்துவதற்காக நான் செயல்களை செய்யறதன் மூலமாக ரொம்ப என்ன சொல்றது, செல்ஃபிஷா எனக்கு தேவையான விஷயம், அகங்காரம், மமக்காரம், அந்த மாதிரியான செயல்களை செய்யறதுனால நம்ம வந்து என்ன பண்றோம், இந்த இந்த பர்த் டெத், அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில ஆட்கொள்ளப்படுறோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே, சோ இதெல்லாம் வந்து இரண்டாவது மந்திரத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். மூன்றாவது மந்திரத்துல வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அதுல வந்து பிரபுபாதர் வந்து நமக்கு பர்பட்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சுரா அண்ட் அசுரா ரெண்டு பேரை பத்தியும் நமக்கு சொல்லியிருக்காரு இல்லையா? இங்க வந்து பிரபு வந்து அழகா அந்த மொழிபெயர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது எனக்கு தேவை கொடுக்கப்பட்டதை விட அதிகமான நான் விஷயங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது அங்க என்னுடைய ஆத்மா வந்து கஷ்டப்படுது அங்க இல்லையா? அப்ப நான் வந்து எங்க தள்ளப்படுறேன்? இந்த முதல் பிரின்சிபல் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஈஷாவாசம் மித்தம் சர்வம், அனைத்தும் பகவானுக்கு உட்பட்டது, அவரே கட்டுப்படுத்துறாரு, எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்திருக்காரு. ஆனா நான் அதீதமா ஆசைப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அது மூன்றாவது பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன சொல்றாங்க? நம்ம இருளையும் அறியாமையாலும் சூழப்படுகின்றோம். அப்படி இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம மீண்டும் மீண்டும் ஆட்கொள்ளப்படுறதுனால கடவுள் நம்பிக்கை இல்லாம அசுரர்கள் என்ன பண்றோம், நம்ம அந்த அசுரர்கள் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு நம்ம போறோம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த மனித பிறப்பே நமக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அந்த தன்னுணர்வை பெறுவதற்காக தான். என்னது தன்னுணர்வு? தன்னை பற்றி அறிதல். தன்னை பற்றி அறிதல். என்ன தன்னை பற்றி அறிதல்? நான் ஒரு ஜீவாத்மா, பகவானுடைய நித்தியமான ஒரு தொண்டன் அப்படின்ற அந்த உணர்வு. அது இல்லாத பட்சத்துல நாம சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்றோம், இல்ல நமக்கு தேவையான விஷயத்தை விட அதிகமா நம்ம ஆசைப்படும் போது நம்ம இங்க ஆட்கொள்ளப்படுறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த பர்பட்ல வேற இன்னும் என்ன பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அன்சக்சஸ்ஃபுல் யோகி அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கு, இந்த யோக பயிற்சி எல்லாம் பண்றாங்களே அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ யாரெல்லாம் இந்த உண்மையான ஞானத்தை பெறாம, அந்த ஆத்ம தத்துவத்தை பெறாம, அந்த செல்ஃப் ரியலைசேஷன் இல்லாம இருக்காங்களோ அவங்க எங்க போறாங்க? அந்த இருளிலையும் அறியாமையிலும் அலைக்கழிக்கப்படுகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஓகே, இரண்டாவது மூன்றாவது மந்திரம் பார்த்துட்டோமா? நான்காவது ஐந்தாவது மந்திரம், அதுல வந்து பகவானுடைய அந்த சக்திகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது ஐந்தாவது மந்திரத்துல பகவானுடைய சக்திகள். பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னாக்கா, அவர் வந்து மிகவும் பூரணமானவர் இல்லையா? அவர் தான் வந்து மூல முழு முதற் கடவுள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவர் ரொம்ப ரொம்ப தூரத்திலும் இருக்கார், அதே சமயத்துல நமக்கு மிகவும் அருகிலும் இருக்கின்றார். நரசிம்மர் பாட்டு காலையில பாடுறோம் இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்றோம்? இத்தோ நரசிம்மா பரத்தோ நரசிம்மா, யத்தோ யத்தோ யாமி தத்தோ நரசிம்மா, பாஹிர் நரசிம்மா ஹிருதயே நரசிம்மா, நரசிம்ம மதம் சரணம் பிரபத்தே. பகவான் கோலோக விருந்தாவனம்,
ஹையஸ்ட் பிளானட் அங்கேயும் இருக்கார். ஒவ்வொருத்தருடைய இதயத்திலயும் வந்து பரமாத்மாவாக இருக்கார் அப்படின்றத பாக்குறோம். சோ இது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா பகவானுக்கு இதெல்லாம் சாத்தியம். சோ உண்மையான மூல முழு முதற் கடவுள் புருஷோத்தமர் மிக தூரத்திலயும் இருக்கார், மிக அருகிலும் இருக்கார். அவரை வந்து நம்மளுடைய அந்த மன சிந்தனைகளால கற்பனைக்கு எட்டாத அவரை வந்து புரிந்து கொள்ள முடியாது. அவர் அச்சிந்திய தத்துவமாக இருக்கார். நம்மளுக்கு வந்து நம்மளுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். சோ அவருடைய சக்திகளும் சக்தியை பத்தியும் சக்திமானை பற்றியும் இங்க சொல்லப்பட்டிருக்கு 4வது பதத்தில். இத்தனை சக்திகளையும் கொண்டவர் சக்திமான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவர் அந்த தவறான பகவானை பத்தின அந்த மிஸ்கன்செப்ஷன் தவறான புரிதல்கள் வந்து இங்க வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம அதுல இருந்து வெளியில வரணும். உண்மையிலேயே வரும் தூய பக்தர்களால மட்டும்தான் பகவானை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும். நம்ம அந்த பார்த்தோம் இல்லையா, சூரிய வெளிச்சம் அல்லது கிரகணம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது அந்த சூரிய ஒளி கதிர்கள், சூரிய கோலம் அண்ட் முழுமையான அந்த சூரிய பகவான் அப்படின்னு இந்த 3 விஷயங்களை பார்த்தோம். அது போல பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர் அந்த 3 நிலைகள்ல வந்து பகவானை உணர முடியும். தூய பக்தர்களால மட்டுமே பகவானை உள்ளது உள்ளபடி உணர முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம பகவானுடைய அந்த 3 சக்திகளை வந்து இங்க நம்ம பாக்குறோம். என்னென்ன சக்தி? 3 சக்தி சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தி. அந்தரங்க சக்தி என்பது மிகவும் உயர்ந்த சக்தி, ஆன்மீக சக்தி, பகவானுடைய யோகமாயா. பகிரங்க சக்தி என்பது அந்த தாழ்ந்த ஜட உலகத்தை உண்டாக்கக்கூடியது. சோ அந்த தாழ்ந்த சக்தி அல்லது வந்து பகிரங்க சக்தி அப்படின்றது வந்து மகாமாயா அப்படின்னு பாக்குறோம். தடஸ்த சக்தி என்பது இந்த ஜீவாத்மா எல்லாம் உருவாறது வந்து அந்த தடஸ்த சக்தியில இருந்து தான் கிடைக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இதை தவிர்த்து நிறைய சக்திகள் இருக்கு. ஈவன் நம்ம காலையில பாகவதம் கிளாஸ்ல கூட ஐ திங்க் லாஸ்ட் வீக்ல ராதிகா மாதாஜி வந்து பலவிதமான சக்திகளை பத்தியும் நமக்கு சொன்னாங்க தாமோதர லீலை நடத்தும் போது. சோ இங்க வந்து நம்ம பிரபாதர் இந்த 3 விதமான சக்திகளை பத்தி கொடுத்திருக்கார். உண்மையான பூரணமான ஞானம் என்ன அப்படின்னாக்கா பகவானையும் அவருடைய சக்திகளை பற்றியும் சக்திமானை பற்றியும் உணர்ந்து கொள்வதுதான் உண்மையான ஞானம் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது 5வது பதம். சோ 5வது மந்திரத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா பகவான் அப்பழுக்கற்றவர், அவருக்கு வந்து எதிர்மறையான ஒன்றுமே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவான் வந்து அருவமாகவும் இருக்கின்றார், உருவமாகவும் இருக்கின்றார். அதுதான் இந்த பரபிரம்மம். நம்ம வந்து காற்றுக்கு ஒரு உருவம் கொடுக்க முடியுமா? இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே அவருடைய சக்தின்னு பாக்குறோம். இப்பதான் பார்த்தோம் இல்லையா பகிரங்க சக்தி, மாதாஜி சொன்னாங்க. சோ இந்த பஞ்சபூதங்களும் பகவானுக்குள்ள ஐக்கியம். அது போல பகவான் ரூபமுடைய சச்சிதானந்த விக்கிரக அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். சோ பகவான் அருவமாகவும் இருக்கின்றார், உருவமாகவும் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர் வந்து ரொம்ப மனதுதான் வந்து காற்றை விட ரொம்ப அதிவேகமானது, அதை விட அதிவேகமானது பகவான் அப்படின்றதையும் நம்ம இங்க புரிந்து கொள்கின்றோம். பகவான் வந்து இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். நம்ம தான் வந்து 3 குணங்கள்ல ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். என்னென்ன 3 குணங்கள்? ஹரே கிருஷ்ணா. சத்துவம், ரஜஸ், தமஸ். ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். அதை தாண்டி ஒரு உயர்ந்த குணம் இருக்கு. என்னது? பக்தர்களுக்கு உண்டான குணம் சுத்த சத்துவம். சுத்த சத்துவ குணம். எப்ப நம்ம சுத்த சத்துவ குணத்துல இருக்கோமோ அப்போ விஷ்ணுத்துவத்துல இருக்கோம். சோ பகவானுடைய குணம் அது. அவர் நிர்குணவாதி. சோ தூய பக்தர்களும் அந்த உயர்ந்த நிலையில இருக்காங்கன்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. சோ பகவான வந்து எப்படி வந்து நமக்கு முன்னாடி அவர் காட்சி கொடுக்கின்றாருன்னா அர்ச்ச விக்கிரகமாக நமக்கு காட்சி கொடுக்கின்றார். சோ அர்ச்ச விக்கிரகத்தின் மூலமாக, ஏன் அர்ச்ச விக்கிரகத்தின் மூலமாக வர்றாருன்னா நம்ம மேல இருக்கிற கருணையின் மூலமாக. ஏன்னா நம்மளுடைய சுய இது வந்து கோலோக பிருந்தாவனம், உண்மையான அந்த வசப்பிடம். ஆனா அங்கிருந்து நம்ம இங்க வந்துட்டோம், விழுந்து விட்டோம். இப்ப இந்த கட்டுக்கள்ல இருந்தெல்லாம் இந்த பௌதீக மாயையான இந்த லோகத்துல இருந்து விடுபட்டு மீண்டும் நம்ம பகவான் இடத்துல போனோம். சோ அதற்காக பகவான் என்ன பண்றார்? அர்ச்ச விக்கிரகமாக நமக்கு அருள் பாலிக்கின்றார். அப்போ அவருக்கு நாம் பக்தி தொண்டு செய்யும் போது அதை பூரணமாக பகவான் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் மீண்டும் பகவானுடைய அந்த லோகத்துக்கு போக முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ
பக்தர்களை மீண்டும் எடுத்துக்கொள்வதற்காக மட்டுமே பகவான் வந்து கீழிறங்கி வருகின்றார் அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, அவர் எப்படி இருக்கின்றார், இந்த இந்த வெளிப்புறத்துல இந்த விராட் ரூபமாக நம்ம பார்க்கணும். 24 மூலக்கூறுகளால இந்த பிரபஞ்சம், இந்த ஜீவாத்மா வந்து உருவாக்கப்படுதுன்னு. சோ இந்த பிரபஞ்சத்துல வந்து அவர் விராட் ரூபமாக இருக்கின்றார். ஆனா எல்லாருக்கும் உள்ளாரையும் என்னவாக இருக்கின்றார், அந்தர்யாமியாக இருக்கின்றார். நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கு, நமக்கு வந்து ஒரு சைத்திய குருவாக இருந்து நம்ம நினைக்கிறத வந்து பூரணம் பண்றதுக்கு பகவான் இருக்கார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். வெளியிலயும் இருக்கின்றார், உள்ளேயும் இருக்கின்றார் அப்படின்னு. அடுத்து 6வது 7வது பதம், அதுல வந்து பாத்தீங்கன்னா மகாபாகவதர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது, பகவானை உள்ளது உள்ளபடியாக உணர்ந்து கொள்வது. 3 விதமான பக்தர்களை பற்றி பார்க்கிறோம். பக்தர்கள் நம்ம சொல்லியாச்சு, அதுலயும் நமக்கு வந்து வகைகள் இருக்கின்றது. கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. அந்த 3 விதமான பக்தர்கள், அதுல உத்தம அதிகாரிகளுடைய பாவம் எப்படி இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கனிஷ்ட அதிகாரி இந்த ஆரம்ப நிலை பக்தர்கள், மத்தியம அதிகாரி கொஞ்சம் அந்த முன்னேறிய நிலை, கனிஷ்ட அதிகாரியை விட முன்னேறிய நிலை. உத்தம அதிகாரி அப்படின்றவர் வந்து மிக உயர்ந்த நிலையில இருக்கின்றார். பகவானுடைய அனைத்து குணங்களும் வந்து அவங்க கிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுல ஒரு சிலர் இருக்காங்க, உத்தம அதிகாரிகளை போல நடந்து கொள்வார்கள், ஆனா போலியானவர்கள். அவங்க அவரை வந்து ஜஸ்ட் வந்து பகவானை போல அவங்க இமிட்டேட் பண்றது, நான் அந்த சூடோ குருஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க போலி குருமார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ அப்படிப்பட்டவர்களும் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்க முடிகின்றது. அனுபஷ்யத்தி அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, வேதங்களை உண்மையாக புரிந்து கொள்வது. எப்படி புரிந்து கொள்வது, அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க மூலமாக வேதங்களை புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் ரொம்ப தூய்மையானது, ஏன்னா பகவானிடத்துல இருந்து வந்திருக்கு. சோ அதை வந்து நம்ம அந்த எப்படி நம்ம 4 விதமான குரு சீட பரம்பரை பார்த்தோம். என்னென்ன 4 விதமான குரு சீட பரம்பரை, குயிக்கா சொல்லுங்க. குரு சீட பரம்பரை பரம்பரை, ஸ்ரீ பரம்பரை, கௌடிய பரம்பரை, சாரி குமார பரம்பரை, பைரவ பரம்பரை, நிம்பர்க விஷ்ணு சுவாமிகள் நிம்பர்க பரம்பரை அப்படின்றத பாக்கணும். ருத்ர பரம்பரை இல்லையா, ஸ்ரீ பரம்பரை, பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை, ருத்ர பரம்பரை, குமார பரம்பரை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ ஒரு பரம்பரைக்கும் வந்து முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர்களை பத்தியும் நம்ம பார்த்தோம். சோ இப்படி குரு சீட பரம்பரையின் மூலமாக வந்தவங்க கிட்ட இருந்து அந்த ஞானத்தை பெறுவதன் மூலமாக அந்த ப்ராசஸ்க்கு வந்து அனுபஷ்யத்தி அப்படின்னு சொல்றோம். சோ அதுல நம்ம வந்து பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதத்தை நாம அந்த குரு அதிகாரம் பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்களுக்கிட்ட புரிந்து கொள்ள முடியும். நான் நிறைய எடுத்து வச்சேன், ஆனா அது டைம் இல்லாத பட்சத்துல கொஞ்சம் வேகமா போற மாதிரி இருக்கு. உங்களுக்கு எதனா டவுட்னா நம்ம அடுத்த வாரம் கிளாஸ்ல கூட கேட்டுக்கலாம், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். 7வது மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா அதுல 7வது மந்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த மகாபாகவதர்கள் பகவானை எப்படி வந்து நோக்குகின்றார்கள், அவங்க பகவான் கிட்ட எப்படி உறவு வைத்துக் கொள்கின்றார்கள்னு பாக்குறோம். அவங்களுடைய பாவம் எப்படி இருக்குன்னு, ஏகத்துவம், அதாவது அவங்க எல்லாரிடத்திலையும் வந்து பகவானை பாக்குறாங்க. அதே சமயத்துல பகவானுக்கும் பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் வேறுபாடு இருக்கு அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். சோ அவங்க வந்து கடவுளையும் அவருடைய சக்தியையும் சக்திமானையும் ஒரே இடத்துல ஒரே மாதிரிதான் அவங்க பாக்குறாங்க. அது போல அவங்கக்கிட்ட அந்த சமச்சித்தா, அந்த உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இருமைகள்லாம் இல்லை அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க அனைவரையும் வந்து ஒரே மாதிரியான மரியாதை கொடுத்து அந்த நிலையில அவங்க பாக்குறாங்க. சோ அவங்க வந்து எப்படி பகவான் வந்து நிர்குணவாதி, அவருக்கு வந்து இந்த பாரபட்சம் எல்லாம் இல்லை, அது போல இவங்களும் வந்து நிர்குணவாதிகள், உத்தம பாகவதர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த பர்பட்லி ப்ரோபதி நமக்கு என்ன கொடுத்திருக்கார், இந்த நிலைக்கு உயர்த்துவதற்கான கல்விதான் உண்மையான கல்வி. ஆனா அதை தவிர்த்து கடவுள் இல்லாத ஒரு சிவிலைசேஷன் நம்ம சொல்றோமே, அது நாகரிகமே கிடையாது. வேத ஞானத்தை பகவானை பற்றி சொல்லாத ஒரு நாகரிகம் அது உண்மையான நாகரிகமே கிடையாது. அது வந்து ஒரு மாயை அப்படின்றத பிரபுபாதர் நமக்கு ரொம்ப அழகா கொடுத்திருக்க. அது என்னது, மோகா ஷோகா, அது ஒரு மாயை மற்றும் அது நமக்கு வந்து ஒரு வருத்தத்தை தரக்கூடிய ஒன்று. அது நம்மள வந்து உய்வு கொண்டு செல்லாது. எப்பொழுது நான் எங்க போகணுமோ அந்த ஞானத்தை எனக்கு கொடுக்கலன்னா அது என்ன ஒரு கல்வி இல்லையா. சோ முடிவாக அதுல அந்த 7வது பதத்துல பிரபுபாதர் நமக்கு என்ன கொடுத்திருக்கார் பொருளுரையில அப்படின்னா,
அந்த தெய்வீக நிலையை நாம உணர்வது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ நம்ம என்ன அது உணர்தல்? பகவான் விபு ஆத்மா, அகண்டமானவர், அவருடைய ஒரு துகள் நம்ம அணு ஆத்மா அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய வேண்டும். பரமாத்மாவிற்கு, உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவிற்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்து 8வது பதம், பகவானுடைய அந்த உணர்ந்த உயர்ந்த 10 குணங்களை பற்றி நாம அந்த 8வது பதத்துல பாக்குறோம். பகவானுடைய அந்த தெய்வீகத்தன்மை உணர்வது 8வது இது. அதுல நமக்கு ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வேறுபாடுகள்லாம் பாக்குறோம். என்ன அது அப்படின்னு பார்த்தோம்னா, அகன்யம் அஸ்னாவிரம். அதாவது பகவானுடைய உடல் வேறுபட்ட ஒன்று, ஜீவாத்மாக்கு வேற இருக்கு. நமக்குதான் எலும்பு சதை இதெல்லாம் இருக்கு. ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல. நமக்குதான் என்ன 2 விதமான உடல் என்ன இருக்கு நமக்கு? என்னென்ன 2 விதமான உடல்? ஸ்தூல உடல், சூட்சும உடல். ஸ்தூல உடல் பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நம்ம கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா? இந்த தசைகள் நிலம், நீர் என்ன? அதுல இருக்கக்கூடிய பிளட், யூரின், மற்ற சுரப்பிகள், ஹார்மோன்கள், அதெல்லாம் நீர். நெருப்பு என்ன? நமக்கு அந்த பேசல் பாடி டெம்பரேச்சர் இல்ல அப்படின்னாக்கா நம்ம உடம்பு சில்லுன்னு ஆயிடும். ஜடத்துக்கு இறந்துட்டா அந்த உடம்பு என்னவாகுது? சில்லுன்னு ஆயிடுது இல்லையா? சோ அதெல்லாம் நம்ம இங்க பாக்குறோம். ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல. ஒரே ரூபம் அவருக்கு, அது சச்சிதானந்த விக்கிரக ரூபமாக இருக்கு. அது போல ஆசன வைரம் அப்படின்னாக்கா பகவானுடைய அந்த வெயின்ஸ் எல்லாம் கிடையாது, நமக்குதான் அந்த மாதிரி இருக்கு அப்படின்றத பாக்குறோம். சுக்ரம், பகவான் எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா நன்மை பயக்கக்கூடியவர். அவர் நிறைய அந்த சக்திகளை கொண்டவர். அர்ச்சா விக்கிரகம் மூலமாக நமக்கு அருள் பாலிக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதை அறியாமையின் மூலமாக, அறியாமையில இருக்கவங்களால பகவானுடைய இந்த தெய்வீகத்தை புரிந்து கொள்ள முடியாது, திவ்யமான நிலையை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு. சோ ஞானம் இல்லாதவர்கள், ஈவன் கனிஷ் அதிகாரிகள் கூட நம்ம ஃபர்ஸ்ட் என்ன நினைப்பாங்க? பகவானை இந்த சோர்ஸை யூஸ் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க. மேபி மரத்தால் ஆனது, கல்லால் ஆனது, அந்த மாதிரி அந்த நியோஃபைட் கனிஷ்ட் அதிகாரிகள்லாம் அந்த மாதிரி நினைப்பாங்க. புதுசா வரக்கூடிய பக்தர்கள் அப்படி நினைப்பாங்க. ஆனா உயர்ந்த பக்தர்கள், அந்த உத்தம பாகவதர்கள், அவங்க எப்படி நினைப்பாங்க அப்படின்னாக்கா, பகவான் நேரா இருக்கார் நம்ம முன்னாடி. சோ அவங்களுக்கு உயர்ந்த பக்தி தொண்டு பண்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, இந்த யதா ததயத்தோ விருதான் அப்படின்னாக்கா, இந்த கட்டுண்ட ஆத்மாவால பகவானுடைய அந்த உயர்ந்த அர்ச்ச விக்கிரகத்தோட குணங்களை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் பாத்தீங்கன்னா எப்படிப்பட்டவர்? சுயம்பூ. அது மட்டுமல்ல, அவர் ஆத்மராமா, ஸ்வராட், சுதந்திரமானவர். அவருக்கு மற்றவங்க மூலமாக, நம்ம பிரசாதம் வைக்கிறது மூலமாக அவருக்கு பசியார போறது அப்படி இல்லை. நம்மள நம்ம பாவங்கள்ல இருந்து விடுவித்துக்கிறதுக்காக. ஏன்னா ஈவன் வெஜிடபிள்ஸ் நம்ம குக் பண்ணாலுமே கூட, அதையே நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட அதுக்கும் ஒரு லைஃப் இருக்கு. சோ அதுலயும் கர்மிக் ஆக்ஷன்ஸ் இருக்கு. அதை நல்லிஃபை பண்றதுக்காக நம்ம பகவானுக்கு பிரசாதமா வைக்கிறோம், நைவேத்தியம் பண்றோம். அப்ப அதை பியூரிஃபை பண்ணி பகவான் ரொம்ப கருணையோட நமக்கு திருப்பி கொடுக்குறார். நம்ம அவருக்காக செய்யல, நம்மளுடைய புலன் திருப்திக்காக, நம்ம உயிர் வாழ்றதுக்காக, நம்ம சாப்பிடுறதுக்காக அந்த விஷயங்களை செய்யறோம். சோ பகவான் ஸ்வராட், அவர் ஆத்மராமர், அவர் தன்னில் திருப்தி கொண்டவர். இதெல்லாம் ஏன் பண்றாருன்னா நம்ம அதுல இருந்து பியூரிஃபை ஆறதுக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்து 9, 10, 11 அதுல பாத்தீங்கன்னா பகவான் வித்யா அவித்யா, உண்மையான ஞானம் என்ன, அறியாமை என்ன அப்படின்றத சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பிரபுபாதர் வித்யானா என்ன, அவித்யானா என்ன, எது உண்மையாலுமே என்னுடைய அந்த தன்னுணர்வு பெறுவதற்காக எந்த கல்வி திட்டம் இருக்கோ அதுதான் உண்மையான வித்யா அப்படின்னு பாக்குறோம். ஆனா நேரடியாக பகவானை பத்தி சொல்லாம இருக்கிறத விட ரொம்ப அபாயகரமானது என்ன அப்படின்னாக்கா, தவறான வழியில ஒருத்தவங்களை கொண்டு செல்லக்கூடிய கல்வி மிகவும் அபாயகரமானது அப்படின்றத பிரபுபாதர் இங்க சொல்லியிருக்கார். சோ இந்த கல்வியோட உண்மையான நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த தன்னுணர்வை பெறுவதற்கு எதெல்லாம் எனக்கு உதவியாக இருக்கின்றதோ அதுதான் உண்மையான கல்வி. வேத ஞானமே உண்மையான கல்வி அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க பர்போட்ல பிரபுபாதர் என்ன கொடுத்திருக்கார்? வேதவாத ரதா அவர்களை பத்தி அவங்க சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, தவறான அதாவது வேதங்களை அவங்க படிச்சு மத்தவங்களுக்கு சொல்றாங்க. ஆனா அந்த வேதத்தோட சாரம் என்ன, உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றது அவங்க கிட்ட இல்ல. தவறான ஒரு புரிதல், தவறான ஒரு கல்வி இருக்கு அவங்க கிட்ட. சோ அது வேதவாத ரதர்கள். சோ வேதங்கள் எதுக்காக இருக்கு? பகவானே வேதமா இருக்க,
பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு தான் வேதம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, வேதங்களை மட்டும் உச்சாடனம் செய்து ஆனா அதோட சாரமான பகவானை திருப்தி செய்யக்கூடிய, அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த விஷயத்த அவங்க மறந்துடுறாங்க. சோ இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பொய்மையான அந்த குருக்களுக்கு சமம், போலி ஆச்சாரியர்களுக்கு, போலி குருமார்களுக்கு சமம்ன்றதை நம்ம பாக்குறோம். சோ அவங்களுடைய ப்ரீச்சிங் வந்து தவறான ஒன்று அப்படின்னு. அடுத்தது வந்து மாயையா பகர்த்த ஜனம் அப்படின்னாக்கா, தன்னை வந்து கடவுளை மாதிரி அவங்க வந்து என்ன என்ன சொல்றது, பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. எத்தனை போலி குருமார்கள்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, நானும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாம் வந்து அபாயகரமான கல்வி. அந்த மாதிரியான விஷயத்துக்கு நம்மள கொண்டு செல்றது வந்து அபாயகரமான விஷயம். வேதவாதரர்களுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்து 10வது பதம். 10வது பதத்துல வந்து 18 விதமான எது வந்து ஞானம் அப்படின்றத பகவத்கீதையில ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். 18 விதமான விஷயங்களை நமக்கு சொல்றது வந்து 10வது பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பகவத்கீதை 13வது அத்தியாயம் 8ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள், 18 விஷயங்கள் தான் வந்து உண்மையான ஞானம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவித்யா அப்படின்னாக்கா எதெல்லாம் அந்த 18 விஷயங்கள்ல இல்லாதது எல்லாமே வந்து அறியாமை அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ எப்படி வந்து இந்த ஞானத்தை தெரிந்து கொள்வது உண்மையானது அப்படின்னாக்கா, தீரா அந்த உத்தம அதிகாரிகள்கிட்ட இருந்து, அந்த ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து, தூய பக்தர்கள் கிட்ட இருந்து இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். சோ அதனாலதான் நம்ம வந்து முதல்ல அவங்களிடத்துல சரணடைந்து இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து 11வது பதத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த என்னென்னலாம் சொல்லியிருக்காரு பிரபுபாதர், உண்மையான ஞானம்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து இந்த தவறான ஞானம் அறியாமை என்ன ஆகுது, இது ரெண்டுமே வந்து பேலன்ஸா போகணும். அந்த ரெண்டுமே வந்து நமக்கு எதை சொல்லணும்னாக்கா, தர்ம அர்த்த காம மோக்ஷ. அதாவது தர்மம்னா என்ன, அந்த தர்மத்தை முதல்ல நம்ம வந்து எடுக்கணும். அதன் மூலமாக நாம வந்து பொருள் ஈட்டணும். அதை வைத்து கொண்டு நம்மளுடைய காமம் வேணும்னா அடுத்ததுதான் காமம், அதுக்கப்புறம் வந்து மோட்சம் அப்படின்னு பாக்குறோம். இப்பெல்லாம் நமக்கு வந்து வெறும் அர்த்த காமம் மட்டும்தான் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய கல்வி முறைகளும் அப்படிதான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த நோக்கம் என்னவாக இருக்கணும், கல்வியோட நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னாக்கா, பக்தி தொண்டை நமக்கு கற்பிக்கக்கூடிய ஒன்றுதான் கல்வி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது 12, 13, 14வது பதம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தேவதேவர்களோட வழிபாடு, அருவவாதிகளோட வழிபாடு, அவங்களுடைய கடைசியா அடையக்கூடிய நிலை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க பாக்குறோம். பகவானை வழிபடுவதோட இதெல்லாம் நம்ம இங்க பாக்குறோம். சோ அதுல வந்து அசம்பூதி, சம்பூதி பகவான முழுமையானவர், அவரை வழிபடுறது சம்பூதி. அசம்பூதி அசம்பூதி பூரணமற்றவரை வழிபடுது தேவதேவர்களோட வழிபாடு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுலதான் வந்து பொய்மையான அந்த மத குருமார்கள், அருவவாதிகள், மாயாவாதிகள் அவங்க எல்லாம் அதுல வராங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. தூய பக்தர்கள் பகவானை வழிபடுறாங்க, அபக்தர்கள் வந்து நம்மளுடைய சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக இமீடியட்டா எனக்கு பலன் வேணும், அப்ப நான் வந்து தேவதேவர்கள் வழிபாடு அசம்பூதியை நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்த 13வது பதத்துல நம்ம என்ன பாக்குறோம், நம்ம வந்து அந்த அதிகாரப்பூர்வமான குரு கிட்ட இருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தருடைய வழிபாடுக்கு ஏற்றாற் போல பலன் இருக்கு. பகவான வழிபடவங்களுடைய பலன் என்ன, அது போல தேவதேவர்கள் வழிபடுறவங்களோட பலன் என்னன்னு அங்க சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரோ, வேதங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அது இல்லாத விஷயங்கள் எல்லாம் நம்மள வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, இந்த பௌதீக பந்தத்துல கட்டுப்படுத்தும் அப்படின்றது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சோ ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்தும், உயர்ந்த தூய்மையான பக்தர்கள்கிட்ட இருந்தும் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்கதான் வந்து சரியான வழியை நமக்கு காட்டுவாங்க அப்படின்றது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது போல அவங்க நமக்கு எப்படி பகவானை வழிபடணும்ன்றதையும் நமக்கு சொல்லி தருவாங்க அப்படின்னு. 14வது மந்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, சோ பகவானுடைய அந்த உயர்ந்த கோலோக விருந்தாவனம் எப்படிப்பட்டது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு, ஆன்மீக லோகம். சோ அங்க போனவங்க நம்ம மீண்டும் திரும்புவதே கிடையாது, அங்க நித்தியமா பகவானுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம். ஈவன் நம்ம மகரலோகம் இருக்கிற அந்த 14 பிளானட்லயே உயர்ந்த சத்தியலோகம் சென்றாலுமே கூட நாம அங்க
பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டிக்கொள்கின்றோம். ஆனா பகவானுடைய அந்த ஆன்மீக லோகத்துல அப்படி அல்ல. அது நித்தியமான ஒன்று. ஒரு முறை நம்ம அங்க போயிட்டோம்னா எப்பவும் பகவானுக்கு அங்க நித்திய பக்தி தொண்டு செய்துட்டு இருக்கலாம் அப்படின்றத நம்ம அங்க பாத்துக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீக லோகத்துக்கு செல்ல வேண்டியதுதான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும். 15வது பதம் அப்படின்னாக்கா யாரெல்லாம் இந்த பிரம்மஜோதியில பிரம்மஜோதிய பத்தின விளக்கமும் நம்ம வந்து எப்படி அவரிடத்துல பிரார்த்தனை வைக்கணும், தயவு செஞ்சு இந்த பிரம்மஜோதி அந்த மாயை திரை இருக்கு இல்லையா, அந்த திரையை விளக்குங்க, உங்களுடைய முகத்துக்கு நாங்க வந்து நேரடியாக பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்னு நம்மளுடைய பிரேயர் இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பகவானுடைய நிலைதான், பகவான் 3 நிலையில உணரப்படுகின்றார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ பிரம்ம நிலையில இருக்கிறது வந்து பிரம்மஜோதி இது. ஆனா அந்த பிரம்மஜோதியே பகவானுடைய கோலோக விருந்தாவனத்தோட ஒளி அப்படின்றத நம்ம பாக்குறோம். அந்த லோகத்துல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படின்றத பாக்குறோம். சோ பகவானுடைய திருப்பாதத்துல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் தான் பிரம்மஜோதி. அதை நான் அடையணும்னு நினைக்கிற அந்த தத்துவம் வந்து தவறான ஒன்று. யோகிகள்லாம் அந்த பிரம்மஜோதியில போகணும் அப்படின்னு தான் அவங்களுடைய யோகங்கள்லாம் அஷ்டாங்க யோகம் எல்லாம் பண்றாங்க. ஆனா அப்படி அந்த பிரம்மஜோதியை அடைந்தவர்களும் கூட மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து பக்தி தொண்டு செய்து பகவானை அடையறாங்க அப்படின்னு பாக்குறோம். சோ பிரம்மஜோதியில நுழையணும்னு நினைக்கிறது கூட தவறான ஒன்று. முக்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறதும் வந்து தவறான ஒன்று. அதுலயும் நாம வந்து முழுமை பெறுவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 5 விதமான முக்தி இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த முக்தியுமே வந்து நமக்கு முழுமை தராது. பகவானை உள்ளது உள்ளபடி உணர்ந்து அவருக்கு நித்தியமாக சேவை செய்ய வேண்டும்ன்றதான் உண்மையான நிலை அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். கிருஷ்ணர் வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சச்சிதானந்த விக்கிரக ரூபத்துல இருக்கார். அவருக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றதும் வந்து முட்டாள்தனம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனந்தோ மயோபியாசத் அப்படின்னு. சோ அனைத்து என்னது இந்த பிரபஞ்ச சிருஷ்டி அனைத்தையும் வந்து அவரே வந்து மெயின்டைன் பண்றாரு அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கலாம். பகவானை புரிந்து கொள்வது என்பது வந்து சாதாரண விஷயம் இல்ல. பக்தி பண்ணுவது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அது எத்தனையோ பிறப்புகள்ல நாம வந்து அந்த பாவ கணக்குகளை தொலைத்தால்தான் நம்மளால் பக்தின்றதுக்கே வர முடியும் அப்படின்றது இங்க ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. சோ உண்மையான ஞானம் என்ன அப்படின்னாக்கா பகவானை முழுமையாக உணர்ந்து கொள்வது அப்படின்னு பார்க்கிறோம். 16வது மந்திரம் அங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா மரணிக்கும் தருவாயில் நம்ம இருக்கும்போது நான் பக்தி தொண்டு ஏதேனும் செய்திருந்தால் அதை நீங்க நினைவில் கொண்டு எனக்கு வந்து இந்த எப்பொழுதும் எனக்கு வந்து அந்த பக்தியில இருக்கிறதுக்கு நீங்க கொடுக்கணும். சோ அங்க வந்து பிரார்த்தனைகள் இருக்கு. சோ அதுதான் பகவானுடைய நிலையை வந்து 3 நிலையில புரிஞ்சுக்கணும் இல்லையா, அந்த அனாலஜி கொடுக்கப்பட்டிருக்கு. சூரியனுடைய ஒளி கதிர்கள், சூரியனுடைய அந்த கோலம், அந்த சூரியனுடைய அந்த வட்டப்பாதை, அந்த 3 நிலைகளை புரிஞ்சுக்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சோ பிரம்மஜோதி நிலை வந்து எப்படிப்பட்டது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. பகவான் வந்து புருஷோத்தமர், முதற் கடவுள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அவர் தான் வந்து அனைத்தையும் படைத்து காத்து பராமரிக்கவும் செய்து அழிக்கவும் செய்கின்றார் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. எப்படி வந்து சிலந்தி வந்து தன்னுடைய வலையை அதே பின்னி மீண்டும் அதை அழித்து விடுகின்றது, அது போல பகவான் சிருஷ்டித்து மீண்டும் இந்த பிரபஞ்சம் அவருக்குள்ளேயே அவ்வியக்தமாக விடுகின்றது அப்படின்றதையும் நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டும் அல்லாம பகவான் எப்பொழுதும் பக்தனுக்கு வந்து ஃபேவரா இருக்காரு. நம்ம ஒரு தடவை அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு ஆழ்வார் சொன்னார் இல்லையா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கும் போது, சக்தி இருக்கும் போதே நான் வந்து பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்து பக்தி தொண்டு செய்யணும். அப்படி இல்லைன்னா என்னுடைய காலம் எப்படி இருக்கும்னு தெரியாது எதிர்காலத்துல. சோ ஞாபகம் இல்ல அல்லது எனக்கு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு மறதி வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யறதுன்னு அவர் கேட்கறதுக்கு பகவான் சொல்றார், நீ மறந்தாலும் நான் மறக்கிறது இல்ல. பக்தன் ஒரு முறை பகவானுடைய நாமத்தை சொன்னாலும் பக்தனே மறந்தாலும் பகவான் விடுறது இல்லை. சோ அவர் வந்து அவங்களுக்கு வந்து மரணிக்கும் தருவாயில் முக்தி தர்றாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். 17வது மந்திரத்துல இன்னும் டீட்டெயிலா வந்து இந்த மரணிக்கும் தருவாயில நாம எப்படி வந்து பக்தி தொண்டு செய்தா அவரை அடைய முடியும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம எப்பவுமே வந்து பகவானுடைய ஒரு அங்கம், பகவானுக்கு இருக்கக்கூடிய அனைத்து குணங்கள்ல 80% நமக்கும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனால அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும், அததான் அவரும் விரும்புறாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த உயர்ந்த நிலை என்ன, மனித பிறவி எடுத்ததோட அந்த உயர்ந்த நிலை என்ன அப்படின்னாக்கா அந்த ஆன்மீக ஞானம். அது இல்ல அப்படின்னாக்கா நமக்கும் விலங்குகளுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய காமனான 4 விஷயங்கள் என்ன?
சொல்லுங்க. இன்னொரு 3 நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய 4 பொதுவான விஷயங்கள் என்ன? அதுவும் அந்த விஷயம். உணவு தேடுதல், இனப்பெருக்கம் செய்தல், ஈட்டிங், மேட்டிங், ஸ்லீப்பிங், டிஃபெண்டிங் இல்லையா? அந்த 4 விஷயத்த நம்மளும் பண்றோம். தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ மதர். சோ அதே 4 விஷயத்த நம்மளும் பண்றோம். அப்ப நம்ம எப்படி அதுல இருந்து வேறுபடுறோம் அப்படின்னாக்கா, பகுத்தறிவு, தன்னுணர்வை பெறுதல், பக்தி தொண்டு செய்து, அது மனுஷங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு, மிருகங்களை காட்டிலும். அதனால பகவான் எல்லார்கிட்டயும் இருக்கு. ஆனா ஜடபரதர் வந்து மான் பிறப்புல இருந்து அப்படியே போயிருந்திருக்கலாமே முக்தி. அவர் எதற்காக மனித பிறவி எடுக்கணும்? ஏன்னா மனித பிறவி எடுத்துதான் பக்தி தொண்டு செய்து போகணும்னு ஒரு லா. அப்ப அதை நம்ம வந்து செவ்வனே செய்யணும் அப்படின்றது நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகிறது. சோ உயர்ந்த வளர்ச்சி என்ன அப்படின்னாக்கா மனுஷனோடது அந்த ஆன்மீக ஞானம், பகவானுக்கும் நமக்கும் உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்வது, அவருக்கு வந்து நம்ம அன்போடு இருக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம வந்து பிரார்த்தனைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, பகவானுடைய இந்த கோலோக விருந்தாவனம் செல்வதற்கு நாம பிரார்த்திக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதுல வந்து 9 விதமான பக்தி தொண்டு நம்ம பார்த்தோம். என்னென்ன 9 விதமான பக்தி தொண்டு, எப்படி கோலோக விருந்தாவனம் போறது, எப்படி பக்தி தொண்டு பண்றது? சொல்லுங்க. நவவித பக்தி தொண்டு சொல்லுங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம். ஸ்ரவணம் எக்ஸாம்பிள். பகவானை பத்தி எப்பவும் கேக்குறது ஸ்ரவணம் இல்லையா? எக்ஸாம்பிள் எப்படி கேட்கணும்? வேலை செஞ்சுட்டே கேட்கணும். பரீட்சித் மகாராஜ் எப்படி கேட்டார் அவரு? நீ இறக்குறதுக்கு 1 வாரம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்ப வந்து ஸ்ரத்தையா வந்து கேட்டாரு. ஸ்ரத்த, அந்த ஸ்ரத்தையா எப்படி கேக்குறாரு? சாப்பிட தோணல, தண்ணி குடிக்க தோணல, தூக்கம் வரல, எந்த ஒரு விஷயமும் செய்யல, இந்த உடம்புக்கு தேவையான பேசிக் நீடே அங்க இல்ல. முழுமையாக அவர் வந்து ஸ்ரத்தையோட கேட்கிறார் பகவானை பத்தி. சோ ஸ்ரவணம். கீர்த்தனம் நாரதர். ஓகே. ஸ்ரவணம், கீர்த்தனம். விஷ்ணு ஸ்மரணம் பிரகலாதர் சொல்லலாம். ஹரிதாஸ் தாக்கூர் சொல்லலாம். 22 மணி நேரமும் அவர் வந்து பகவானை பத்தி நாமத்தை சொல்லிட்டே இருப்பார். விஷ்ணு ஸ்மரணம். பாத சேவனம் லக்ஷ்மி, மகாலட்சுமி. ஓகே. அடுத்து ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம். அடுத்து தாஸ்யம், ஹனுமான். வந்தனம், அர்ச்சனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். சோ அந்த 9 விதமான பக்தி தொண்டு இல்லையா? அப்படி பக்தி தொண்டு செய்து பகவானை அடைய முடியணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம பாக்குறோம், லைஃப் இஸ் ப்ரிப்பரேஷன் ஃபார் தி எக்ஸாம், டெத் இஸ் லைஃப் இஸ், இப்ப நம்ம வாழ்ந்திருக்க வாழ்க்கை வந்து என்னது? we are preparing for this thing. மரணத்துக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அந்த மரணப்படுக்கையில் நம்ம அங்கதான் நமக்கு வந்து உண்மையான தேர்வு நடக்குது, எக்ஸாம் நடக்குது. ஏன்னா வாழ்நாள் முழுவதும் நம்ம என்ன பிராக்டிஸ் பண்ணமோ அது வந்து மரணிக்கும் தருவாயில நமக்கு ஒரு முடிவு கொடுக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். எப்பொழுதும் பகவானுடைய மரணத்திலே இருந்தோம், அவருடைய நாமத்தை உச்சாடனம் செய்து கொண்டிருந்தோம் அப்படின்னாக்கா, பிரபு எக்கோ அடிக்குது பிரபு. நாமத்திலே இருந்தோம் அப்படின்னாக்கா இறக்கும் தருவாயிலும் பகவானுடைய திருநாமம் நமக்கு நினைவில் வரும். சோ எப்பவும் பகவானுடைய அடைய முடியும் அப்படின்றத பார்க்கலாம். எவன் ஒருவன் மரணிக்கும் தருவாயில் என்னை நினைக்கின்றானோ அவன் என்னையே வந்து அடைகின்றான், என்னுடைய கோலோக விருந்தாவனத்தை அடைகின்றான், அந்த நித்தியமான லோகத்தை அவன் மீண்டும் பிறப்பதே இல்லை என்பதை உறக்க சொல் அப்படின்றாரு அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் இல்லையா? சோ அதுதான் வந்து மரணத்தோட அந்த நிலை. சோ நம்ம பக்தி தொண்டு செய்தாலொழிய மரணிக்கும் தருவாயில் பகவானை நினைவு கூற முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ கடைசி பதம் வந்து என்ன மந்திரம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம பிரார்த்தனை வைக்கிறோம். என்ன? பகவானே நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை புரிந்து கொள்ளக்கூடிய இதை நீங்க கொடுக்கணும், உங்களுடைய கருணை எங்களுக்கு வேணும் அப்படின்னு நம்ம ப்ரேயர் பண்றோம். பகவானுடைய அந்த கருணை நமக்கு வேணும், காரணமற்ற கருணை அப்படின்றது. அது மட்டும் இல்லாம அதுல வந்து பல்போட்ல வேற என்னென்னலாம் சொல்லியிருக்காரு பிரபுபாதர்? கர்ம காண்டம்னா என்ன, ஞானம் என்பது என்ன, இது ஒரு ப்ராசஸ். ஆனா பக்தி யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம இது பண்ண வேண்டாம். இப்ப கர்மயோகம், ஞான யோகத்துல வந்து இந்த மாதிரிதான் நம்ம போகணும். இப்ப நம்ம எப்படி அஷ்டாங்க யோகம் பார்த்தோம், யம, அடுத்து நியம, தாரண, பிரத்யாகார, அந்த மாதிரி ஸ்டேஜஸ் இருக்கு. ஆனா இந்த பக்தி யோகத்துல அப்படியெல்லாம் இல்லை, இதுக்கு நிபந்தனை எல்லாம் கிடையாது. சோ கலியுகத்தோட யுக தர்மம் நாம யஜ்ஞம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. சோ நமக்கு வந்து இந்த பக்தி தொண்டுல வந்து நியமங்கள் கிடையாது.
நம்ம பக்தி தொண்டு செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய எல்லா சென்சஸ்மே பியூரிஃபை ஆயிடும். ஆனா மற்ற விஷயங்கள்ல என்ன, மற்ற யோக பேச்சுல நம்ம என்ன பண்ணணும், இந்த புலன்களை தனியா தூய்மைப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பாக்குறோம் இல்லையா, நம்ம அமர்ற இடம் எப்படி இருக்கணும், அப்புறம் மனசை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும். அதை மனசை கொண்டு வரதுக்கு என்னென்னலாம் பிராக்டிஸ் பண்ணணும், மூக்கோட அந்த நுனியில வந்து நம்மளுடைய பார்வை இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து அந்த நிலைநிறுத்தினதுக்கு அப்புறம் வந்து நம்ம அந்த புலன் விஷயத்தெல்லாம் விடுத்து மனசை ஒருநிலைப்படுத்துறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா பக்தி தொண்டுல எதையும் நம்ம கட்டுப்படுத்த வேண்டாம். கண்களை வந்து பகவானை பார்க்கறதுக்காகவும் புராணங்களை படிக்கிறதுக்காகவும் நம்ம உபயோகப்படுத்தணும். நாவை வந்து பகவானுடைய நாம ஜபத்திற்காகவும் அந்த பிரசாதம் எடுத்துக்கொள்வோம். ஸோ ஐம்புலன்களையும் பகவானுக்கு நாம பக்தி தொண்டு செய்யறதுல ஈடுபடுத்தும் போது அது தன்னாலேயே தூய்மை அடைகின்றது. மற்ற யோகங்கள்ல தூய்மை அடைவதற்கு தனியா நம்ம பயிற்சி பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ பக்தி தொண்டு தான் வந்து உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இருக்கிறதுலயே அனைத்து யோகங்கள்லயும் உயர்ந்த யோகம் பக்தி யோகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ யாரு உண்மையாலுமே பகவான் இடத்துல போகணும் அப்படின்னு தீவிரமாக இருக்கின்றார்களோ அந்த பக்தர்களுக்கு பகவான் பக்தர்கள் மூலமாகவும் ஆச்சாரியர்கள் மூலமாகவும் வேதங்கள் மூலமாகவும் வழிகாட்டுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. பக்தர்கள் எப்பொழுதும் வீழ்வதற்கு உண்டான சாத்தியமே கிடையாது அப்படின்றத ரொம்ப தெளிவாக இந்த மந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ நாம பகவானுடைய வெறுமனே நாம ஜபம் செய்வதன் மூலமாக வீழ்ச்சி அடைவதில்லை அப்படின்றத ரொம்ப தெளிவா இங்க பிரபுபாதர் கொடுத்திருக்கார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை தவிர்த்து கடைசியா ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா பக்தி தொண்டு தான் வந்து மிக உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. மற்ற குணங்கள்ல கூட நமக்கு வீழ்ச்சி இருக்கு. ஆனா பக்தி தொண்டுல வந்து அது வீழ்ச்சி இல்லை. பக்தி தொண்டு செய்ய செய்ய மற்ற தமோ ரஜோகுணம் கூட காணாமல் போயிடும் அப்படின்றது நம்ம வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துபிய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ की जय. नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. பிரபு நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன், நீங்க வந்து கொஞ்சம் லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே.